ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி வெண்டைக்காய் மண்டி எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: 1/4 கிலோ வெண்டைக்காய் நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 150 கிராம் கொண்டக்கடலை, ஒயிட் கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க. 1 கப்பு சின்ன வெங்காயம் நல்லா உரித்து வச்சுருக்கேன் நான். 3 தக்காளி மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பூண்டு பல் ஜஸ்ட் ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 4-5 கருவேப்பிலை. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கலாம். அதில் நான் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். பிறகு தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம் அதில் நான் போட்டிருக்கேன். கடுகு, ஜீரகம் நல்லா வெடித்த உடனே நம்ம உரித்து வச்சுருக்கிற 1 கப்பு சின்ன வெங்காயத்தை நம்ம அதில் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நான் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறேன் இந்த வெண்டைக்காய் மண்டிக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டினரி வெங்காயம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பிறகு நான் ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு கூட ஒரு 4-5 இதில் சேர்த்துக்கிறேன். பிறகு கருவேப்பிலை கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. அவ்வளோதான். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பிறகு நம்ம கடலை வடகம் என்று விற்கும். ஸோ அதை நான் வாங்கி அது ஒரு 2 ஸ்பூன் நான் போட போகிறேன் இதில். இந்த வடகம் போட்டால் நல்ல சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழம்பு நல்ல வாசனையாக இருக்கும். ஸோ அதனால் நான் இதை சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா ஃப்ரை பண்ணிடலாம் இப்போது. ஸோ இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. பிறகு நான் வெண்டைக்காய் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் நான் கட் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா கொஞ்சம் பிசுப்பு தன்மை இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இந்த வெங்காயத்தோடு நீங்கள் அப்படியே ஃப்ரை பண்ணிங்கன்னா அதில் உள்ள பிசுப்பு தன்மையெல்லாம் போயிடும். ஸோ இந்த மாதிரி நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். பிறகு இதுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். நான் பாதி டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இதனோட நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் அந்த வெண்டைக்காயில் உள்ள பிசுப்பு தன்மையெல்லாம் போயிடும். ஸோ நம்ம இந்த வெங்காயத்தோடையே நம்ம வெண்டைக்காவும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் தனியாக ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த எண்ணெயிலேயே நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அந்த பிசு தன்மையெல்லாம் போயிடுச்சு பாருங்கள் நம்ம சால்ட் போட்ட உடனே. ஸோ எண்ணெயில் எல்லாமே நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ நம்ம தட்டு மூடி ஒரு 2 மினிட்ஸ் வச்சிடலாம். வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக அழகாக ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். அப்படியே சாப்பிட்ணும் போல் தோணுது இல்லையா? உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்டைலில் நீங்கள் பொரியல் கூட பண்ணி சாப்பிட்லாம். பிகாஸ் ரொம்ப சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதனோட நான் வெந்தயம், ஜீரகம் நல்லா வறுத்து பொடி பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் இதில் சேர்த்துருக்கேன் சுவைக்காக. நான் கொண்டக்கடலை நைட்டே ஊற வச்சு நல்லா பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ நம்ம இது சேர்த்துடலாம். அதனோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பிறகு நான் அரைச்சி வச்சுருக்கிற ஒரு 3 தக்காளி நம்ம இதில் சேர்த்துடலாம். நான் தேங்காய் யூஸ் பண்ண போகிறதில்ல. அதுக்காக நான் தக்காளி இந்த மாதிரி பியூரியாக பண்ணி நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் கொஞ்சம் ஜூஸியாக இருக்கும் குழம்பு. பிறகு இதில் 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். உங்களுக்கு ஜாஸ்தி காரம் வேணும்னா அதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பிறகு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. பிறகு பாதி டேபிள் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா குக் பண்ணலாம். பாருங்கள், கலரே எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ சாப்பிட்டா எவ்வளோ சுவையாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக இந்த வெண்டைக்காய் மண்டி கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது குழம்புன்னு. ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் புளியை நல்லா கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு நல்லா நான் கரைச்சி வச்சுருக்கேன். அதை நான் இதில் ஊற்ற போகிறேன். உங்களுக்கு புளி ஜாஸ்தியாக வேணும்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட ஊற்றிக்கலாம். நான் கரெக்டாக ஊற்றுறேன் இதில். ஸோ இது கரெக்டாக இருக்கும் இந்த குழம்புக்கு. போதும், அவ்வளோதான். ஸோ இவ்வளோ தான் நம்ம சேர்த்த எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. அவ்வளோதான்.
இப்போ நம்ம தட்டு மூடி வச்சிடலாம். தட்டு மூடி வச்சு ஒரு 10 மினிட்ஸு பிறகு நம்ம கழித்து பார்க்கலாம். ஏன்னா பச்சை வாசனை எல்லாம் போன பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான வெண்டைக்காய் மண்டி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம யூஸ்வலாக வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு செய்வோம். நான் வந்து வெண்டைக்காய் வச்சு இது செஞ்சுருக்கேன், வெண்டைக்காய் மண்டி. ஸோ இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. வாங்க, இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு, நம்ம சர்வ் பண்ணிடலாம். சுவையான டேஸ்டியான வெண்டைக்காய் மண்டி குழம்பு ரெடி. இந்த சுவையான வெண்டைக்காய் மண்டி குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பானூஸ் ஃபிஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்யூ.